வெல்கம் டு அப்பா அப்பா என்ன சமையல். வாங்க இன்றைக்கி நம்ம மேங்கோ சிக்கன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஓகே, இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துங்க. பவுல் எடுத்து நான் வந்து கேப்சி மாவு எடுத்துருக்கேன். கேப்சி மாவு எடுத்து ஒரு 4 கரண்டி மாவு எடுத்து நான் வந்து ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். அரை கிலோ சிக்கனுக்கு ஒரு 4 கரண்டி மாவு போட்டு ஐஸ் வாட்டரில் ஒரு அரை மங்கு வர வரைக்கும் தண்ணி ஊற்றிடுங்க. நம்ம வந்து கோழியை வந்து நல்லா ஊற வைக்க போகிறோம் ஒரு 20 நிமிஷத்துக்கு. அதனால் கோழி வந்து நல்லா முழுகணும். ஓகே, இந்த மாதிரி நல்லா கரைச்சிங்க. கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. ஓகே, நான் வந்து ஒரு அரை கிலோ சிக்கனை எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அந்த மாவு உள்ளுக்கு நம்ம போட்டுருவோம். ஓகே, இந்த மாதிரி நம்ம வந்து தண்ணி வந்து கோழி நல்லா முழுகணும். இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு 20 நிமிஷம் ஊற விட்டுருவோம். இப்போ ஒரு பிஞ்சு மேங்கோவாக எடுத்து நல்லா சின்னதாக சீவி எடுத்துக்கணும். நம்ம அந்த மாதிரி நல்லா சீவி எடுத்து ஒரு மங்களை எடுத்து தனியாக எடுத்து வச்சு இந்த மாதிரி குச்சியாக நம்ம சீவிக்கணும். தனியாக ஒரு மங்களை எடுத்து வச்சு கொஞ்சம் ஐஸ் வாட்டர் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஐஸ் வாட்டர் ஊற்றி வச்சுருங்க ஃப்ரிட்ஜில். ஓகே, இப்போ 20 நிமிஷம் ஆயிடுச்சு. கோழி நல்லா மேரினேட் பண்ணிட்டோம், நல்லா ஊறிடுச்சு. ஓகே, இந்த கோழி திருப்பி நம்ம அந்த கேப்சி மாவு இருக்குல்ல, அது கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு மங்களை எடுத்து தனியாக எடுத்து வச்சுட்டு கொட்டி. ஓகே, இப்போ சட்டியில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காயிட்டோம். இப்போ நம்ம ஊற வச்ச கோழி இருக்குல்ல, ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ அந்த கோழியை இந்த மாவில் நல்லா தொட்டு எடுக்கணும். மாவு வந்து எல்லா இடத்துலையும் ரொம்ப படுற மாதிரி, ரொம்ப மொத்தமாக செய்யக்கூடாது. ஓகே, இந்த மாதிரி நல்லா பரட்டி எடுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி நல்லா பரட்டி எடுக்கணும். இந்த மாதிரி ஒரு தட்டில் எடுத்து வச்சுருங்க பரட்டி. அப்புறம் சட்டி சூடு ஏறின பிறகு இந்த மாவு போட்டு நல்லா பொரிச்சிடணும். ஸோ அடுப்பை வந்து ஸ்லோவில் வச்சுருங்க. ஸ்லோவிலே வச்சு நல்லா பொரிச்சிட்டோம்னா அது நல்லா காரிங்காக நல்லாயிருக்கும். அப்பப்போ கொஞ்சம் திருப்பி விட்டுருங்க. பாருங்கள், நல்லா கிறிஸ்டியாக நல்லா மொறுன்னு பொரிஞ்சு வந்திருக்கு கோழி. இதுதான் பதம். இந்த கலரில் தான் இருக்கும், ப்ரௌன் கலரில் இருக்கணும். ஓகே, பாருங்கள், ஃபுல்லாக பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. பூண்டு ஒரு கரண்டி பூண்டு போடுங்க. ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன். ஓகே, வெங்காயம் இந்த மாதிரி ஆட் பண்ணிங்க. சோப்பு மிளகா நீட்டாக கட் பண்ணணும். அந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணி விதையெல்லாம் எடுத்துகிட்டு அது ஒரு 2 மிளகா கொஞ்சம் போடுங்க. அப்புறம் மேங்கோ வெட்டி வச்ச மேங்கோ அது கொஞ்சம் சேர்த்துங்க. ஸோ எல்லாத்தையும் போடக்கூடாது, தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சுருவோம். அடுத்தது ப்ளம் சாஸ். நான் வந்து அரை கிலோவுக்கு வந்துட்டு சாஸ் செய்கிறேன் சிக்கனுக்கு. அரை கிலோ சிக்கனுக்கு நான் வந்து சாஸ் செய்கிறேன். 2 கரண்டி ப்ளம் சாஸ் ஊற்றிக்குவோம். ஓகே, அடுத்தது இது வந்து சில்லி சாஸ். இது வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும், எல்லா கடைகளையும் கிடைக்கும். ஓகே, இது வந்துட்டு ஒரு 3 கரண்டி ஊற்றிக்கிங்க. இது வந்து நல்லா உரப்பாகவும் இனிப்பாகவும் இருக்கும். ஸோ ஒரு 3 கரண்டி ஊற்றிங்க. ஓகே, இப்போ நம்ம அந்த ஊற வச்சிடலாம். அந்த மாங்காய் அந்த தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிங்க. ஓகே, இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து ஸ்லோவில் வச்சு லேசாக
சூட்டில் இதை நம்ம கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். லைட்டான ஒரு கொதி வந்த பிறகு நம்ம ஆஃப் பண்ணிடுவோம் அடுப்பை. ஓகே, இப்போ மேலே வந்துட்டு கொஞ்சம் எடுத்து வச்ச மேங்கோ இருக்குல்ல, அது மேலே அழகாக கொஞ்சம் வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் மிளகா, பழுத்த மிளகா அதையே கொஞ்சம் ஆட் பண்ணுவோம். ஓகே, இப்போ நம்மளோட சாஸ் இருக்குல்ல, அதை மேலே ஊற்றி ஃபுல்லாக எல்லா இடத்துல படுற மாதிரி ஊற்றிடுங்க. அந்த மாதிரி நல்லா சுற்றி ஊற்றிடுங்க. ஓகே, இந்த ரெசிபி கண்டிப்பாக ரொம்ப சூப்பராக இருக்கும். பிள்ளைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா நான் செஞ்சு கொடுத்தேன், என் வீட்டு பிள்ளைங்கள்லாம் அப்படி தான் சாப்பிட்டாங்க. ஓகே, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சமைச்சு பாருங்கள். பிடிச்சதான் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.